ஒரு ஈவினிங் எல்லாரும் ஒர்க் முடிச்சுட்டு ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டு இருக்க ஒரு டைமில் ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் சவுண்ட் கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் அந்த சவுண்ட் வந்து கேட்டிருக்கு. யோசிச்சு பார்க்கவே முடியல. ஆமாங்க, இன்னைக்கு டாப்பிக்கில் நான் அதை பற்றி தான் பேச போகிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இன்சிடென்ட் எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா லெபனனில் நடந்திருக்க ஒரு பெரிய இன்சிடென்ட். டியூஸ்டே அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா 6:05 PM வந்து நடந்திருக்கு. ஸோ இதோட மேஜர் காஸ் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆப்வியஸாக நம்மளுக்கு தெரியும், நிறைய படத்தில் தான் பார்த்துருப்போம், ஒரு எக்ஸ்போஷன் இருந்துச்சுன்னா எந்த அளவுக்கு டேமேஜ் இருக்கும்ட்டு. அதே மாதிரி ஒரு லைவ் எக்ஸாம்பிள் தான் அந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதுக்கான ரூட் காஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஃபயர் ஒர்க்ஸில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆயிருக்கு அப்படின்ட்டு சொன்னாங்க. இந்த இன்சிடென்ட் எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா போர்ட்டில் நடந்திருக்கு, லெபனனில் இருக்க ஒரு போர்ட்டில். ஸோ அந்த ஃபயர் ஒர்க்ஸில் ஏதோ ஒரு எக்ஸ்போஷன் ஆயிருக்குன்னு ஃபஸ்ட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த கவர்மெண்ட் வந்து ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. இந்த மாதிரி 2750 டன்ஸ் வரைக்கும் வந்து அமினோ நைட்ரேட்ஸ் வந்து இருந்துச்சு, அதோட எக்ஸ்ப்ளோஷன் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா 6 இயர்ஸாக வந்து அங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாங்களாம், வித்தவுட் டேக்கிங் எனி மெஷர்ஸ். அது சேஃபாக இருக்குதா அப்படின்னு பார்க்காம எந்த ஒரு மெஷரும் எடுக்காமல் வச்சிருந்ததுல ஒரு எக்ஸ்ப்ளோஷன் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இதனால வந்து எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 80 பேர் வரைக்கும் வந்து செத்துருக்காங்க, 4000 பேர் வந்து அஃபெக்ட் ஆயிருக்காங்க, 10 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த ஊர் ஃபுல்லாக வந்து டேமேஜ் ஆயிருக்கு. ஸோ அது எக்ஸ்போஷர் ஆனது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, ஆப்வியஸாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு பெரிய அளவுக்கு வந்து பொல்யூஷன் ஏற்பட்டிருக்கு. ஏர் பொல்யூஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது, டஸ்ட் வந்து ஊர் ஃபுல்லாக வந்து படர்ந்துருக்கு. அதே மாதிரி அந்த எக்ஸ்போஷர்னால வீட்டில் இருந்த கிளாஸ் பீசஸ் எல்லாமே வந்து நொறுங்கி ரோடு ஃபுல்லாக கிட்டத்தட்ட அந்த 10 கிலோமீட்டர் வரைக்கும் எல்லா இடத்துலையும் வந்து அந்த கேஸ் பீசஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மேஜராக ப்ராப்ளம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த இன்சிடென்ட்டில் அஃபெக்ட் ஆனவங்களை காப்பாற்றுறதுக்கு, ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே வந்து டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க லெபனன் கவர்மெண்ட். இந்த மாதிரி ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தோன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த இன்சிடென்ட் வந்து ஈவினிங் நடந்தது. இந்த எக்ஸ்போஷர்னால அந்த ஏரியாவில் சுத்தமாக பவர் கட் கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் பவர் கட்டாக இருக்குது. அதே மாதிரி ஆல்ரெடி நம்ம எல்லாருக்கும் தெரியும், உலகம் ஃபுல்லாக வந்து இந்த கொரோனா ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்குது. அதே சமயத்தில் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்க இடத்துல அந்த பேஷண்ட் வந்து ரெஸ்கியூ பண்ணிட்டு இந்த 4000 மக்களை எடுத்துகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் அங்கே இல்லை. எதனாலனா ஹாஸ்பிட்டல்ஸ் அவங்க வந்து கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆயிருக்கு. ஒரு இருட்டில் ஃபுல்லாக வந்து எல்லாரும் அழுகுறாங்க, கத்துறாங்க, அந்த மாதிரி ஒரு சவுண்டில் ரெஸ்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபுல்லாக கிளாஸ் பீசஸ் இருக்குது. ஸோ யோசிச்சு பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷனில் தான் வந்து லெபனன் வந்து அஃபெக்டில் இப்போ வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேஜராக அவங்க பார்க்குற ப்ராப்ளம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த போர்ட்டில் இருந்து தான் வந்து அவங்களுக்கு மேஜரான இம்போர்ட் வந்து இருந்துச்சாம். இம்போர்ட் ஆஃப் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வீட்டு கிரெயின்ஸ்லாம் வந்து அங்கே தான் ஸ்டாக் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த இன்சிடென்ட்னால என்ன ஆச்சுன்னா மொத்தமாக வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ அங்கே இருக்க மக்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பாவர்ட்டி வந்து ரொம்பவே அதிகமாகுதுன்னு சொல்கிறாங்க. எதனால அப்படின்னா, அவங்களுக்கு சாப்பாடு வந்து சோர்ஸ் அந்த போர்ட்டில் இருந்து தான் வந்து கிடச்சிட்டு இருந்துச்சான். ஸோ அது சுத்தமாக கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த போர்ட் கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆனதுனால ஃப்யூச்சராக அந்த இடத்துல வந்து எந்த ஒரு இம்போர்ட் ஆக்டிவிட்டீஸுமே பண்ண முடியாது அப்படின்னு ஒரு வந்து ஸ்டேட்மெண்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க அந்த கவர்மெண்ட். இதில் மேஜராக இன்னொரு பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த மக்கள் வந்து அந்த இடத்துல வந்து வாழவே முடியாது. எதனாலனா அது ஃபுல்லாக கிளாஸ் பீசஸ், டஸ்ட்டு, அந்த பொல்யூஷன் ஃபுல்லாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் தான் அங்கே இருந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கான மெயின் காரணம் யார் அப்படின்னு வந்து நம்ம வந்து பிளேம் பண்ணவே முடியாது. எதனாலனா ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் நம்ம ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்னு சொல்லி ப்ராப்ளம் சொல்ல முடியாது. ஸோ இதில் ஹைலைட்டடாக சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உலகம் ஃபுல்லாக இந்த இன்சிடென்ட் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இந்தியாவில் பிரைம் மினிஸ்டர் நம்ம மோடி வந்து ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு, யூஎஸ் பிரசிடென்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து திட்டமிட்ட ஒரு அட்டாக் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் லெபனன் கவர்மெண்ட் வந்து இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ஒரு எக்ஸ்ப்ளோஷன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதே டைம் இஸ்ரேல் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, அவங்க வந்து எந்த ஒரு அட்டாக்கும் பண்ணலை. வேர்ல்டு கண்ட்ரீஸ்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த டிசாஸ்டர்லேருந்து லெபனன் வந்து மீண்டு வரணுன்றதுக்கான எல்லா சப்போர்ட்டும் அவங்க கொடுக்குறேன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, CIA ஆஃபீஸர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த அம்மோனியம் நைட்ரேட் வந்து தான் மேஜர் காசாக சொல்லப்பட்டது, அதான் வந்து அதில் வந்து இருந்துச்சு, அதுதான் வந்து எக்ஸ்ப்ளோஷனுக்கு காரணம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் அவர் பார்த்தது வரைக்கும் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் ப்ரொப்பலண்ட்டோ இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ரொப்பலண்ட் அப்படின்னா என்னென்னு பார்த்தோன்னா, அது ஒரு கெமிக்கல். எதுக்காகனா மிலிட்ரியில் வந்து வெப்பன்ஸோட இதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் இது வந்து மீண்டு வரதுக்கான ரொம்பவே வந்து பெரிய ப்ராப்ளம் வந்து அந்த லெபனன் கவர்மெண்ட்க்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதில் வந்து நியூஸில் வந்து சில இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த எக்ஸ்ப்ளோஷனுக்கான காரணமே வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா,
இன்னும் 3 நாள் கழிச்சு அந்த ஊரில் வந்து ஒரு கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வரதான் ஒரு தீர்ப்பு சொல்ல போகிறாங்க. ஸோ அது என்ன கேஸ் அப்படின்னு பார்த்தோன்னா 15 இயர்ஸ்க்கு முன்னாடி அந்த ஊரோட பிரைம் மினிஸ்டர் வந்து ஏதோ ஒரு அட்டாக் பண்ணியிருக்காங்க, அந்த கேஸ் வரப்போகுது. ஸோ அந்த கேஸ் அதோட இம்பாக்டாக கூட இந்த எக்ஸ்ப்ளோஷன் வந்து இருக்கலாம் அப்படின்ட்டு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. இது என்ன வேணா இருக்கலாம். அந்த கவர்மெண்ட் வந்து அந்த 2750 டன்ஸ் வரைக்கும் ஒரு ஸ்டோரேஜ் வேர் ஹவுஸ்ல வந்து அந்த அமோனியம் நைட்ரேட் வச்சிருக்காங்க. ஸோ அது சேஃபா இல்லைன்னு பார்க்காத கவர்மெண்ட்டை நம்ம குறை சொல்லாமா, இல்லை இந்த மக்கள் வந்து ஒரு அவேர்னஸே இல்லாமல் அந்த ஸ்டோர் ஓனரை வந்து குறை சொல்லாமா? ஸோ யாரை குறை சொன்னாலும் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்க போறதில்லை. எதனாலனா ஒரு இன்சிடென்ட் ஆல்ரெடி வந்து ஆக்சிடென்ட் வந்து ஆயிடுச்சு. ஸோ இதுக்கான சொல்யூஷன் என்ன, எப்படி அவங்க வந்து ரெக்கவர் ஆகி வரணும்னு மட்டும் தான் பார்க்கணும். நீங்க இந்த வீடியோவில் என்ன திங்க் பண்றீங்க, அந்த மாதிரி ஒரு எக்ஸ்போஷன்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னா நீங்க என்ன ஃபீல் பண்ணுவீங்கன்றத கமெண்ட்ல போடுங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து மேக்ஸிமம் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then, it's bye from BK.